Hello guys, welcome back to our channel. Hope you all are doing well. இன்னைக்கு சிக்கன் பிரியாணிக்கு டஃப் கொடுக்குற ஒரு எக் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா வாங்க. நிஜமாவே சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த பிரியாணி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லாமே 2-3 பாத்திரம் எல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. சிம்பிளாக குக்கர்லேயே பண்ணலாம் வாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் யாரெல்லாம் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. இன்றைக்கி இந்த பிரியாணி நாங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணாமல் ஜீரக சம்பா ரைஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரைஸ் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உதிரியாக வந்திருக்குன்னா. வாங்க இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு 50 ml ஆயில் எடுத்துக்கலாம். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், கல்பாசி, அப்புறமா கொஞ்சமாக மிளகு சேர்த்து வதக்கிட்டு அப்புறமா 4 பெரிய வெங்காயம் சின்னசாக வெட்டி சேர்த்துக்கலாம். ஆயிலே வெங்காயம் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வர வரை வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் எல்லாமே எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை அப்புறமா புதினா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வெந்ததுக்கப்புறமா 4-5 டொமேட்டோ சின்னசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நிறைய பேர் டொமேட்டோவை பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க, ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அதனால நான் இந்த மாதிரியே வெட்டி சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக வதக்கிறதுக்கு டிப் என்னன்னா, தக்காளி சேர்க்குறப்ப உப்பு சேர்க்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்துடுச்சு. இப்போது மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலாஸோட அளவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அப்புறமா கேப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 200 ml தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கப்புனா கரெக்ட் அளவு. இப்போது 400 கிராம் சீரக சம்பா ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலாஸோட ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அளவுக்கு 2 அளவாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி பாயில் ஆகிற வரை வெயிட் பண்ணலாம். இந்த தண்ணி சேர்க்குறப்ப சால்ட் சரியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா பாதி எலுமிச்சைப்பழம் புளிஞ்சி சேர்த்துக்கலாம். ரைஸ் எல்லாமே 70% குக் ஆகிற வரை லிட் க்ளோஸ் பண்ணுறது வேண்டாம். பாருங்கள், ரைஸ் 70% குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் பாயில் பண்ணி தோல் உரித்து வச்சுருக்கிற எக்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது லிட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வைக்கணும், அதுவும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாம் சீந்து போயிடும். அதனால சிம்மில் வச்சுட்டு வேக வைங்க. விசில் வரணும்னு தேவையில்லை. 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சாலே ரைஸ் எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கும். ஏன்னா 70% குக் ஆனதுக்கப்புறம் தான் நாம் குக்கரோட லிட் க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா. அதனால டேஸ்டியான பிரியாணி ரெடி.